ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு என்ன பிளான்ஸ் வந்து தேவைன்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வந்து ஓமவல்லி இலை. இது எல்லாத்துக்கும் உங்களுக்கே தெரியுங்க. இது ஓமவல்லி இலை. இதுலேருந்து தான் வந்து நான் வந்து அந்த எப்படி வந்து அந்த இதுலேருந்து தான் அந்த சளியை குறைக்கிறதுக்காக மெடிசன் வந்து நான் எடுக்க போகிறேன். சரி, எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் வாங்கி வளங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4 இது எடுத்துக்கிட்டேன். சரி, 5 எடுத்துப்போம் நம்ம. சரி, இப்போ 5 எடுத்துக்கிட்டோம். இதை வந்து என்ன செய்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து நம்மளோட தோட்டத்துலேருந்து மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். இதுதான் இது துளசி. இதுக்கு வந்து துளசியும் தேவை. ப்ளஸ் வந்து நம்ம இதை பறிச்சுட்டு வந்த இதை போட்டுக்கலாம் இங்கே. இது வந்து இவ்வளோ டீட்டெயிலாக வந்து இந்த சேனல்லையும் சொல்ல மாட்டாங்க. நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ துளசி இது ஓமவல்லி இலையும் போட்டிருப்பீங்க. அதோட கொஞ்சோண்டு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு உங்கள் வீட்டில் அம்மிக்கல் இருந்துச்சுன்னா அம்மிக்கல்லை எடுத்துக்கோங்க. அதில் எடுத்துக்கிட்டு நீங்கள் வச்சுருந்த எல்லாத்தையும் அதில் போட்டுக்கோங்க. மிளகு எதுக்கு சேர்க்குறோன்னா, உங்களுக்கு அந்த தொண்டையில் அந்த கரகரை ஒரு மாதிரி இருக்கும், கரகரன்னு, அது உங்களுக்கு போகிறதுக்கு தான் வந்து மிளகு. நான் வீடியோ வந்து சில வீடியோ வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அது வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து பார்க்க முடியாது. ஏன்னா வந்து அது குவாலிட்டி சரியாக இல்லைன்ட்டு நான் உங்களுக்கு எடுத்துட்டேன். அதனால தான் அதுக்கு பதிலாக இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலை சூர்யா ஆர்கானிக் கார்டன் அண்ட் வாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே வச்சுட்டேன். வச்சு நல்லா அடிங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெடிசன் தான். இந்த உரலை வச்சு நீங்கள் வந்து நல்லா அப்படி வந்து நல்லா ஒரு அடி அடிக்கணும். நல்லா அடிச்சிங்கன்னா அது வந்து ஒரு சாறு மாதிரி ஆகும். இங்கே பாருங்கள், நிறைய பேர் மிக்சியில் வச்சு அடிப்பீங்க. மிக்சியில் அடிக்கிறதோட இதில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா வரும். ஏன்னா அம்மிக்கல்ல ஆட்டினா டேஸ்ட் நல்லா வரும்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா சாறு மாதிரி ஆகுது. இன்னும் நம்ம நல்லா சாறு மாதிரி அதை ஆக்கணும். உங்களுக்கு தேவையாச்சுன்னா மிளகு நிறையா சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஓமவல்லி இலை, அதுக்கப்புறம் துளசி, மிளகு சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசன் தான். நல்லா அப்படி இறுக்கி பிடிச்சி அப்படியே ஸ்லோவாக சுற்றினீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா அப்படியே தண்ணி மாதிரி ஆயிரும். வந்து உங்களுக்கு சளிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இது பாருங்கள், நல்லா அப்படியே க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது. நான் வந்து சின்ன அம்மிக்கல் தான் வச்சுருக்கேன். என்கிட்ட பெருசு கிடையாது, அதனால தான் நான் சின்னதில் போடுறேன். உங்கள்கிட்ட பெருசு இருந்தால் ஈஸியாக வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. பெருசு எந்த அம்மிக்கல்லாக இருந்தாலும் டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, நான் இதை உங்களுக்கு இது பண்ணி முடித்தேன், அடித்து முடித்தேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரியும். சரி பாருங்கள். இது வந்து நல்லா அப்படியே புதினா சட்னி மாதிரி ஆகணும்னு ஸ்பூனை வச்சு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இது கொஞ்சமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா சளியெல்லாம் குறைக்கும். அதோட சாறு வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் உங்கள் வீட்லேயும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். இப்போ பாருங்கள், அந்த சாரோடு தான் நான் வந்து எடுத்திருக்கேன் பாருங்கள்.
நல்லா ஒரு காரமாக இருக்குது. இது வந்து உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். சரி, நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.